பெட்ஸு சேலம் உங்கள் ரஃபி யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஆப்பிள் வினிகரை பற்றி ஒரு சின்ன வீடியோ போடலான்னு, அதாவது இன்ஃபர்மேஷன். இந்த ஆப்பிள் வினிகருக்கு வந்து பார்த்திங்கன்னா பேட்ஸுங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது அப்படிங்கிறது நான் இப்போ டைம் இல்லாதனால இப்போ சும்மா ஒரு டெமோ வீடியோ தான் போடுறேன் உங்களுக்கு. இந்த ஆப்பிள் வினிகர் வந்து பார்த்திங்கன்னா என்ன ரேஷியோவில் பறவைகளுக்கு தரலாம், இது கொடுக்கறதுனால என்னென்ன நமக்கு பலன் கிடைக்கிது அப்படிங்கிறது அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சீசன், வெயில் சீசனில், குளிர் காலத்தில் இருக்கட்டும், மழை காலத்தில் இருக்கட்டும், இந்த ஆப்பிள் வினிகர் எந்த அளவுக்கு நமக்கு பறவைகளுக்கு கை கொடுக்குதுங்கிறது அதை நான் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.